ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சென்னை ஸ்மார்ட் கிச்சன். இன்றைக்கி ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொண்டக்கடலை வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் ஃபலாஃபில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது கூடவே சின்ன சின்னதாக நறுக்குன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. நாலு பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கீறி விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துப்போம். ஒரு அரை எலுமிச்சை பழத்தையும் புழிஞ்சுப்போம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் ஊற்றி சின்ன சின்ன பால் சைஸ் ஆக்கி அதையும் பொரித்து எடுத்துப்போம். மிதமான சூட்லேயே நீங்கள் போடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா கரிஞ்சிடும். அதனால் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே போடுங்க. இப்போ மெதுவாக திருப்பி விடுவோம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபலாஃபில் எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். நம்ம சுவையான ஃபலாஃபில் சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சென்னை ஸ்மார்ட் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.